Hello guys, welcome to our channel FinlandTamil. It's leaning some reason, one way or another. Don't put your feet on the ground. Okay. It will hurt you. Okay. நார்த்தன் ஃபின்லாண்ட் ஆர்டிக் சர்க்கிளுக்கு பக்கத்தில் இருக்கிறதுனால வின்டரில் ரொம்பவே குளிராக இருக்கும். அந்த சமயத்தில் கடல் எல்லாம் ஃப்ரீஸாக இருக்கும். ஸோ வின்டர் சமயத்தில் நம்மளால் கடல் மேலேயே பைக் ஓட்ட முடியும். கடல் மேலே பைக் ஓட்டின அந்த எக்ஸ்பீரியன்ஸே எங்களுக்கு ரொம்பவும் த்ரில்லிங்காகவும் எக்ஸைட்டிங்காகவும் இருந்துச்சு. ஒன் ஆஃப் த அன்ஃபர்கட்டபிள் மூமெண்ட் இன் அவர் லைஃப்னே சொல்லலாம். அந்த மோஸ்ட் எக்ஸைட்டிங் மூமெண்ட்ஸ் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம் டீட்டெயில்டாக. ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இதுக்கு முன்னாடி இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கீங்கன்னா கீழே கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நீங்கள் ஃபின்லாண்ட் வந்தீங்கன்னா இந்த ரைடை கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வெல்கம் டு அவர் சேனல் FinlandTamil. இந்த ரைடுக்கான €250 கவுண்டரில் பே பண்ணிவிட்டு நாங்கள் இங்கே வந்தோம். இந்த ரைடுக்கு தேவையான சூட் அண்ட் பூட் கொடுத்துருந்தாங்க எங்களுக்கு. அதை போட்டுட்டு பக்காவாக ரெடி ஆகிட்டு நாங்கள் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணோம். இங்கே எங்கே பார்த்தாலும் ஃபுல்லாகவே 360 டிகிரியில் ஒயிட்டாகவே இருக்கும். ஸ்னோ ஃபுல்லாக கவர் ஆகி நல்லாவே இந்த இடம் பார்க்கவே பக்காவாக அழகான இடமா இருக்கும். இந்த அழகை நாங்கள் அட்மையர் பண்ணிகிட்டே போயிட்டு இருந்தோம். இதுதான் எங்களுக்கு ஃபஸ்ட்டு ஸ்னோமொபைல் எக்ஸ்பீரியன்ஸ். இந்த எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப த்ரில்லிங்காகவும் எக்ஸைட்மெண்ட்டாகவும் இருந்துச்சு. இந்த நடப்பாதையே ரொம்ப அழகாக இருந்தது. வாங்க அந்த அழகை நீங்களும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிகிட்டே போகலாம். இந்த ஸ்னோ மொபைல் நம்ம ஓட்டணும்னா நம்மக்கிட்ட லைசன்ஸ் இருக்கும். அதுதான் அவர் எங்கிட்ட விசாரிச்சுட்டு இருந்தார். எங்ககிட்ட லைசன்ஸ் இருந்தது, டிரைவிங் லைசன்ஸ். அதை தான் நாங்கள் அவர்கிட்ட சொல்லியிருந்தோம். நம்ம கடலில் நடக்கிறோமா இல்லை தரையில் நடக்கிறோமான்றது வித்தியாசமே தெரியாது. ஃபுல்லாகவே ஸ்னோ இருந்ததுனால எல்லாமே ஒரே மாதிரி தான் இருந்துச்சு. உங்களுக்கு தெரியும், இந்த வீடியோவில் பார்த்தீங்கனாலே புரியும். கண்ணு கெட்டுற தூரம் வரைக்கும் ஃபுல்லாகவே வெள்ளையாகவே தான் இருந்தது. அட்லாஸ்ட் நம்ம அந்த ஏரியாவுக்கு கிட்ட வந்துட்டோம். வாங்க தொடர்ந்து போகலாம். ஃபஸ்ட்டு எங்களுக்கு க்ரூ மெம்பர் இந்த வண்டி ஆப்ரேட் பண்ணுறதுக்குடியான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே கொடுத்தாரு. எப்படி கேஸ் கொடுக்கணும், எப்படி நம்ம ஸ்டாப் பண்ணணும், என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே தெளிவாக கொடுத்துருந்தாரு. நாங்கள் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணும்போது ப்ரீவியஸாக போயிருந்த பேட்ச் வந்து ரிட்டன் ஆகிட்டு இருந்தாங்க. அன்றைக்கி வந்து வேலண்டைன்ஸ் டே. ஸோ நாங்கள் கொஞ்சம் ஏதாவது ஸ்பெஷலாக பண்ணலான்னு திங்க் பண்ணியிருந்தோம். லக்கிலி நாங்கள் மட்டும்தான் இந்த பேட்சில் இருந்தோம். இந்த ஜேர்னியோட எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம கடற்கரையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த ஸ்னோ ஃபுல்லாக கடல் வழியாகவே ட்ராவல் பண்ணி போயிட்டு ஒரு ஐலாண்டுக்குள்ளே போவோம். அந்த ஐலாண்ட் பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ஐலாண்டோட அழகை நீங்களும் கண்டிப்பாக ரசிக்கலாம். ஐலாண்டில் ஒரு குட்டி ஹட்குள்ளே எங்களுக்கு ஒரு கேம்ப் ஃபயர் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அது ரொம்பவே இந்த குளிருக்கு இதமாக இருந்தது. எங்களுக்கு கூடவே ஒரு ஸ்நாக்ஸும் ட்ரிங்க்ஸும் கொடுத்துருந்தாங்க. நம்ம ஊரில் ஊட்டி கொடைக்கானல் குளிரில் எப்படி நம்ம டீ குடிச்சா இதமாக இருக்குமோ அதே மாதிரி இங்கேவும் அந்த ஹாட் ட்ரிங்க் ரொம்பவே நல்லா இருந்தது. அது நான் ஆல்கஹாலிக் ட்ரிங்க். வாங்க இன்ஸ்ட்ரக்டர் என்ன சொல்கிறாருன்னு கேட்கலாம். It's leaning some reason, one way or another. Don't put your feet on the ground. Okay. It will hurt you. Okay. Keep your feet in this hole. Okay. Because the model is like this. If this goes over, it won't hurt. Yes. How to safeguard the person is sitting left, right? How to safeguard the person is sitting left. Okay. And who is sitting? Up there? No, hold this. Okay. Hold the side up. Okay. Any questions? Yeah. Okay. And we are going to try pretty slow first, of course. You have to feel it how it works. Yeah. And it's going to steer itself pretty much. Yeah. So try to be relaxed as possible. Yeah. And I, of course, I will start this when you get on. I will start this. And before you get off, I will set them down. Before you get off. Okay. So, yeah. Jump on. ஃப்ரோசன் கடல் நடுவில் கொஞ்சம் தண்ணி பார்த்துருந்தாலும் நம்ம நிற்காமல் அதுக்கு மேலே வேகமாக வந்துடணும் அப்படின்றதையும் சில சொல்லியிருந்தார். ரொம்ப அன்ஸ்டேபிளான இடத்த அவரே ஸ்கிப் பண்ணுறதாகவும் எங்களுக்கு சொல்லியிருந்தார். வாங்க இந்த ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணலாம். நாங்கள் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணும்போது வெளிச்சமாக தாங்க இருந்தது. ஆனால் ரிட்டன் வரும்போது இருட்டாயிடுச்சு. போகும்போது எங்கள் ஒய்ஃப் வந்துட்டு ரொம்பவே பயந்துருந்தாங்க. அதனால் வீடியோ எடுக்க முடியல எங்களால். இந்த ஃப்ரீசிங் கோல்டில் வண்டியும் பிடிச்சிக்கிட்டு கேமராவையும் பிடிச்சிட்டு பின்னாடி உட்காந்து வர்றது ரொம்ப கஷ்டம்தான். ஆனாலும் என் ஒய்ஃப் இப்படியே கஷ்டப்பட்டு எனக்கு ரிட்டன் வரும்போது இந்த வீடியோ எடுத்து கொடுத்தாங்க. கண்ணுக்கு எட்டுற தூரம் வரைக்கும் ஒரு ஹெவனில் இருக்க மாதிரி ஃபுல்லாகவே வெயிட்டாகவே இருந்துச்சு. ஸ்னோ நல்லாவே படர்ந்துருந்தது. என்ன தான் டபுள் ட்ரிபிள் லேயர் கிளாத்திங் போட்டிருந்தாலும் குளிர் பிச்சு எடுத்துருச்சு எங்களை. யாருமே இல்லாத இடத்துல நாங்கள் மட்டும் ட்ரைவ் பண்ணி வர்றது ரொம்பவே எங்களுக்கு பிடிச்சிருந்தது. எங்களோட இன்ஸ்ட்ரக்டர் கொஞ்சம் முன்னாடி போயிட்டு இருந்தார். ஆனால் இந்த ஃபாகா மிஸ்டாக இருந்ததுனால எங்களுக்கு கொஞ்சமாக தான் லைட்டாக அவருக்கு தெரிஞ்சுது. அதை நாங்கள் ஃபாலோ பண்ணி அங்கே போயிட்டு இருந்தோம். இதை விட வேலண்டைன்ஸ் டேவை வேறு எந்த விதமாக செலிப்ரேட் பண்ணியிருந்தாலும் எங்களுக்கு எவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டாக இருந்திருக்காது. இது ரொம்பவே எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது.
போகிற வழியில் அங்கங்கே ஒரு குட்டி தீவுங்களும் எங்களால் பார்க்க முடிஞ்சுது. எல்லாமே ரொம்பவே அழகாக இருந்தது. புதுவிதமான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது இது எங்களுக்கு. நீங்கள் இதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கீழேயும் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோட எண்டில் உங்களுக்கு ரொம்பவே அழகான எக்ஸ்பீரியன்ஸஸ்லாம் காத்துட்ருக்கு. ஆஃப்டர் ஒரு 2 hours ஜேர்னிக்கு அப்புறம் எங்களுக்கு கரையில் இருக்கக்கூடிய சிட்டியோட லைட்ஸ்லாம் தெரிய ஆரம்பிச்சிது. ஸோ நாங்கள் சிட்டிக்கு நேராக வந்துட்டோம் அப்படின்றது எங்களுக்கு தெரிஞ்சிச்சு. நீங்கள் நம்ப மாட்டீங்க, இந்த டைம் இப்போது ஈவினிங் 4:30 தான். பட் இங்கே நல்லாவே இருட்டிடுச்சு. பிகாஸ் வின்டர் டைமில் இங்கே சீக்கிரமாகவே இருட்டிடும் ஃபின்லாண்டில். நாங்கள் கரைக்கிட்ட வந்துட்டோம். இந்த வெளிச்சம் தெரியுது பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த குளிர் பயங்கரமாக பிச்சு எடுத்துருச்சு. இந்த ஃப்ரீசிங் கோல்டு என் மீசை தாடி ஃபுல்லாகவுமே ஐஸாக கவராக இருந்தது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் என்னோடய முகத்தை பார்க்கும்போது உங்களுக்கு புரியும்.
இதுதாங்க நாங்கள் சொல்லியிருந்த அந்த ஹர்ட். இதுக்குள்ளே தான் எங்களுக்கு கேம்ப் ஃபயர் ரெடி பண்ணி கொடுத்துருந்தாங்க. இங்கே பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், ரொம்ப சினிமேட்டிக்காக ஏதோ ஹெவனில் இருக்கிற ஒரு ஹர்ட்டுக்குள்ளே நாங்கள் இருந்த மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, அதுதான் இது. ரொம்ப அழகாகவே இருக்கும். இந்த அடிக்கிற குளிருக்கு இந்த கேம்ப் ஃபயர் ரொம்பவே இதமாக இருந்தது, ரொம்ப நல்லாவே இருந்தது. அவங்க கொடுத்த ட்ரிங்க்கும் எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. உங்களோட பக்கெட் லிஸ்ட்டில் இப்போ ஒன்று புதுசாக ஆட் ஆகிருக்கோன்னு நாங்கள் நம்புகிறோம். இது வரைக்கும் நாங்கள் முன்னாடி போட்ட வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்கலீங்கன்னா எங்கள் பேஜில் பாருங்கள். ப்ளஸ் அதோட லிங்க்ஸ் எல்லாமே நாங்கள் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ப்ளஸ் மேலே டைட்டில் கார்டுலேயும் வரும். உங்களுக்கு இந்த வீடியோ எனக்கு பிடிச்சிருக்கோன்னு நாங்கள் நம்புகிறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். திஸ் இஸ் ஃபின்லாண்ட் தமிழ்.